பிரைஸ் காட். எது விசுவாசம்? இன்னைக்கு அநேக தெய்வ பிள்ளைக்குள்ள நம்ம விசுவாசமாக இருக்கிறோமா, எனக்குள்ள விசுவாசம் இருக்கிறதா இல்லையா அப்படிங்கிற டவுட் எல்லாத்துக்குள்ளே இருக்குது. இன்னைக்கு எது விசுவாசம் அப்படிங்கிற ஒரு சம்பவத்து மூலமாக நான் உங்களுக்கு விளக்குதேன். சீசர்களும் இயேசு கிறிஸ்துவும் படகுல ஏறி ஒரு கரையிலிருந்து மறுக்கரைக்கு போகிறாங்க. அப்போ அங்கே ஒரு சம்பவம் நடக்கு. என்னன்னா, காற்று பயங்கரமாக அடித்து, சுழல் காற்று அடித்து படகுக்குள்ளே கடல் தண்ணிலாம் உள்ளே வருது. சீசர்கள் இயேசு என்ன செய்தார்னா தூங்கிக்கிட்டு இருக்கிறார். சீசர்லாம் கத்துதாங்க, ஐயரே நாங்கள் மடிந்து போகிறது உமக்கு சித்தமா அப்படின்னு. இயேசு எழுப்பின உடனே இயேசு எழுந்து என்ன செஞ்சிருந்தாருன்னா, காற்றையும் கடலையும் பார்த்து இறையாதே அமைதலாக இரு அப்படின்னு அதட்டி போட்டிருந்தாரு. உடனே காற்றும் கடலும் அமர்ந்து போகிறது. சீசர்கள் அதை பார்த்து யார் இவரோ ஒரு வார்த்தைக்கு காற்றும் கடலும் என்ன செஞ்சிருது, அமர்ந்து போகிறது அப்படின்ட்டு. உடனே சீசர்கள் இயேசு பார்த்து அப்படி ஆச்சரியப்பட்டு இருக்கப்போ இயேசு மறுபடியும் சீசர்களை பார்த்து கேட்கிறாரு, உங்கள் விசுவாசம் எங்கே அப்படின்னு. விசுவாசம் எங்கேன்னு இயேசு கேட்குறாரு. ஆனால் சீசர்கள் விசுவாசத்தோடு தான் இயேசு எழுப்புனாங்க. ஆண்டவரே, ஐயரே, ஏன் மடிந்து போகிறது உங்களுக்கு சுத்தமோ அப்படி விசுவாசத்தோடு தான் எழுப்புனாங்க இயேசு கிறிஸ்துவை. இயேசு கிறிஸ்துவ எழுப்புனா காற்றையும் கடலையும் என்ன செஞ்சிருவார், ஏதாவது பண்ணிடுவார், நம்மளாம் காப்பாற்றிடுவார். விசுவாசத்தோட சிறுசர்கள் எழுப்புனாங்க இயேசு கிறிஸ்துவ. ஆனால் இயேசு எழும்பி என்ன கேட்குறாருன்னா, உங்களுக்கு விசுவாசம் எங்கே அப்படின்னு. அப்போ இயேசு கிறிஸ்து எதை விசுவாசம் என்று அந்த இடத்துல சொல்ல வராது. இயேசு சீசர்கள் இயேசு எழுப்புனது விசுவாசம் இல்லை அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. இப்போ இயேசு கிறிஸ்து எதை விசுவாசம் என்று சொல்ல வரார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயேசு கிறிஸ்து எதை செய்து கொண்டு இருந்தார் அந்த சூழ்நிலையில். காற்றும் கடலும் பயங்கரமாக கொந்தளிக்கு, கப்பலுக்குள்ளே அந்த படகுக்குள்ளே தண்ணி வருது. அப்படி இருக்க சூழ்நிலையில் இயேசு என்ன செய்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு காரியம் செய்தார். ஒன்று அதை எதையுமே அந்த சூழ்நிலை பொருட்படுத்தாமல் அமைதியாக என்ன செஞ்சார், நித்திரையாக இருந்தார். இரண்டாவது, சீசர்கள் எழுப்பின உடனே அந்த சூழ்நிலையை பார்த்து என்ன செஞ்சார்னா எதிர்த்து பேசினார். காற்றையும் கடலையும் இறையாதே அமைதியெல்லாம் இருன்னு சூழ்நிலையை பார்த்து பேசினார். அப்போ இயேசு கிறிஸ்துவ கவனிக்கிறப்ப ரெண்டு காரியம் செஞ்சார். ஒன்று சூழ்நிலை பார்க்காம அமைதியாக நித்திரையாக இருந்தார். இரண்டாவது, அந்த சூழ்நிலை பார்த்து பேசினார். இந்த நாளிலும் நாம் விசுவாசமாக இருக்கோமா இல்லையா அப்படிங்கிறத வச்சு எதை தெரிந்து கொள்ளலாம்னா, நமக்கு எப்படிப்பட்ட சூழ்நிலைகள் இருந்தாலும், காற்று இல்லை கொந்தளிக்கிற சூழ்நிலை போல, மலைகள் நம்ம மேலே உருளுகிற சூழ்நிலை போல, நமக்கு விரோதமாக எப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் நம்ம தேவனை நோக்கி காப்பாற்றும் என்று கதற வேண்டிய அவசியம் இல்லை. அது விசுவாசமே கிடையாது. அப்போ மாறாக எது விசுவாசம் அப்படின்னா, ஒன்று சூழ்நிலை மேலே நம்ம கவனத்தை செலுத்தாமல் தேவன் எல்லாத்தையும் பார்த்துக்கொள்வார் அப்படிங்கிற விசுவாசத்தோடு அமைதியாக இருப்பது. இரண்டாவது, அந்த சூழ்நிலை பார்த்து பேசுவது. இந்த சூழ்நிலை என்னை மேற்கொள்ளாது, நான் இந்த சூழ்நிலை மேற்கொள்ளுகிறேன். வியாதி இருந்துச்சுன்னா அந்த வியாதி என்னை மேற்கொள்ளாது என்று அந்த வியாதியை பார்த்து மாறாக நமக்கு விரோதமாக இருக்கிற சூழ்நிலையை பார்த்து பேசணும். இந்த ரெண்டும் தான் விசுவாசம். அதை இல்லாமல் நம்ம பயந்து தேவனை நோக்கி கதறுவதும், தேவனே என்னை காப்பாற்றும், என் சூழ்நிலை எப்படி இருக்கிறது என்று சூழ்நிலை சொல்லுவதும் விசுவாசம் இல்லை. இன்னைக்கு உங்களுக்கு எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருக்கட்டும், வசனம் சொல்லுது, ஒன்றுக்கும் கவலைப்படாதீர்கள். நீங்கள் சூழ்நிலை பார்த்து பேசுங்க, இல்லை சூழ்நிலை மேலே ஆளுகை செய்யுங்க. தேவன் உங்களுக்கு உள்ளே இருக்கிறார், ஆவியானவர் உங்களுக்குள்ளே இருக்கிறார், சகலத்தையும் அவர் உங்களுக்கு பொதிக்க வல்லவராக இருக்கிறார். ஆமென். எது விசுவாசம்? சூழ்நிலை மேலே பேசுவது, சூழ்நிலை பார்த்து பயப்படாமல் அமைதியாக இருப்பது தான் விசுவாசம். ஆமென்.